ஹரே கிருஷ்ணா. ஸோ சண்டே வந்து கிளாஸ் கிடையாது. ஸோ மண்டே 7 மணி கிளாஸ். ஏன்னா 18 டேஸ் வந்து கேப் விட்டா நிறைய பேர் மிஸ் ஆயிடுவாங்கன்றதுக்காக ஒரு நாள் மட்டும் போறோம்னு நினைக்கிறேன் நான். அதான் உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் சொல்லுங்க, மாதாஜி கேக்குறாங்க. எஸ், உங்களுக்கு மண்டே கிளாஸ் என்ன பொறுத்த வரைக்கும் கேப் நிறைய விட்டுட்டா நீங்க கிளாஸ் மறுபடியும் வந்து அசைன் பண்ணி உட்காரது உங்களுக்கு இந்த 18 டேஸ் வந்து எப்படின்னா கண்டினியூஸ் ஃப்ளோ இருந்தா உங்களுக்கு கண்டினியூஸா உட்காந்துருவீங்க. ஸோ ஒரு நாள் கேப் வந்துட்டா மீண்டும் 2வது நாள் வரத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் அது டிஸ்ட்ராக்ஷன் வந்துடும். அட்வான்ஸ் லெவல்ல போறவங்க எப்படி இருந்தாலும் வந்து சேர்ந்துருவாங்க. ஆனா 18 டேஸ்ல வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை எப்பவுமே எல்லாருக்குமே. ஏன்னா எடுத்த உடனே ஒரு டிஃப்ரெண்ட் இதுக்கு நம்ம வந்து அடாப்ட் பண்ணணும்னாக்கா கொஞ்சம் சிரமம் தான் எல்லாருக்குமே. அதனால்தான் நிறைய கேப் விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். மண்டே உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் கிளாஸ் 7 PM இருக்கணும்னு என்னுடைய அபிப்பிராயம். உங்களுடைய அபிப்பிராயம் எல்லாம் என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா, அதாவது நியூ டிவோட்டிஸ் ஓல்ட் டிவோட்டிஸ் கிடையாது, எப்படி இருந்தாலும் சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் வந்துருவீங்க. ஆனா நம்ம இப்போ இந்த ப்ரெசன்ட் பேட்ச்ல இருக்கிறவங்களுடைய அபிப்பிராயம் நாளைக்கு வந்து நீங்க அந்த குரூப் ஓபன் பண்ணும்பொழுது உங்களுடைய இதை வந்து நீங்க போடலாம். ஓகே, உங்களுடைய விருப்பம், உங்களுடைய வியூ, உங்களுடைய இது ஃபீட்பேக்கா ஏதாவது கொடுக்கணும்னா கூட அந்த இடத்துல நீங்க போடலாம். ஓகே, ஸோ ஒன் டே திங்க் பண்ணிக்கோங்க. நைட்ல திங்கக்கிழமை எல்லாரும் ஊருக்கு போறவங்க அந்த மாதிரிலாம் இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ ஃபோன்ல அட்லீஸ்ட் நீங்க கொஷின்க்கு ஆன்சர் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல. அன்னைக்கு நான் இந்த குவிஸ் எல்லாம் எதுவுமே வேண்டாம், அதாவது போல்ஸ் எதுவும் வேண்டாம். வெறுமனே கிளாஸ் மட்டும் எடுத்துட்டு, அதுவும் பக்தி யோகம் ஸ்டார்ட் பண்றது. இந்த பக்தி யோகம் அந்த 7ல இருந்து 12வது சாப்டர் ரொம்பவுமே அற்புதமா இருக்கும். அதை நீங்க இன்னும் கேட்கணும்னு தோணக்கூடிய சாப்டர்ஸ். அதனால அன்னைக்கு நம்ம வந்து பக்தி யோகம் எடுக்கலாம் அப்படிங்கிறது. இன்னைக்கு Thursday 4th சாப்டர், வெள்ளிக்கிழமை 5th, சனிக்கிழமை 6th. கர்மயோகம் சனிக்கிழமையோட முடிஞ்சிடுது. ஸோ சண்டே வந்து நம்ம பக்தி யோகம் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனா பொங்கல் பண்டிகை இருக்கிறதுனால அதை நான் ஸ்டார்ட் பண்ண விரும்பலை. அதனால மண்டே வந்து 7வது அத்தியாயத்தை வெறுமனே 18 டேஸ் மட்டும்தான் கிளாஸ் இருக்கும், வேற எந்த கிளாஸும் இருக்காது மண்டே. ஸோ ஏன்னா அட்வான்ஸ் லெவல்ல இன்னொரு நாளை கூட சேர்த்து எடுத்துக்குவோம், அது எவ்ரி வீக் நடந்துட்டு இருக்கிறதுனால. பட் உங்களுக்கு வந்து இந்த 18 டேஸ் முடியணும் இல்லையா? அதனாலதான் உங்க எல்லார்ட்டையுமே தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஸோ நாளைக்கு பபிதா மாதாஜி வந்து குரூப் ஓபன் பண்ணுவாங்க. ஸோ ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சிங்கன்னா கூட மெஜாரிட்டியா என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கண்டிப்பா ஏத்துக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பாலாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னேன், மறந்தே போயிட்டேன். ஆனா உங்களுக்கு லிஸ்ட் எல்லாம் நீங்க ரெடி பண்ணிட்டீங்கல்ல பிரபு? ரெடியா இருக்கு. ஓகே, உங்களை நான் அந்த AL ஃபைல நான் உங்களை ஆட் பண்ணிடுறேன். நீங்க என்ன பண்ணுங்க, அதுல இருந்து டிவோட்டிஸ் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு நீங்க யூ கேன் லீவ் ஆல்சோ. ஓகே ஓகே, ஷூர் சார். தட் வில் பி பெட்டர். எனக்கு இப்போ அது என்ன பண்றது தெரியாது. பபிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதுல உமா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குல்ல மாதாஜி, அவங்க ஆமா வந்து பிரபுஜி, அவங்க உமா பார்வதி போன வாட்டி வந்திருந்தாங்க பிரபுஜி 18 நாள் கிளாஸ்க்கு. அவங்களுக்கு ஏதோ மியூட் பண்ணாலும் நீங்க பேசுறது, அவங்க பேசுறது உங்களுக்கு கேட்கலையா இல்ல நீங்க பேசுறது அவங்களுக்கு கேட்கலையோ தெரியல போல. எனக்கு கூப்பிடுறாங்க இப்போ. அப்படிங்களா பிரபுஜி? இப்போ அன்மியூட் பண்ணி பேசலாமே பிரபுஜி, எல்லாருமே அந்த ஆப்ஷன்ல தான் இருக்கும். நோ இஷ்யூஸ் மாதாஜி. ஓகே பிரபு, உங்களை ஆட் பண்ணிருக்கேன். ஓகே மாதாஜி. நீங்க யூ கேன் அசைன் டிவோட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்டுக்கு இப்ப மணிமேகலை மாதாஜி எல்லாம் இங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுங்க. ஓகே ஓகே ஓகே, you can give them, so they will be actively பண்ணுவாங்க. அதனாலதான். ஓகே, ஷூர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா உமா பார்வதி. ஹரே கிருஷ்ணா உமா பார்வதி. Thank you மாதாஜி, thank you. ஹரே கிருஷ்ணா. நான் 7 மணில இருந்து இருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை, இப்பதான் கிடைச்சிருக்கு. ஓ கிரேட் நெட் மாதாஜி. ப்ராப்ளம் நினைக்கிறேன், அதனாலதான் பிரபுஜிக்கு நான் ஃபோன் பண்ணேன். எஸ் எஸ், நெட் ப்ராப்ளம் இருக்கும் மாதாஜி, கண்டிப்பா இருக்கும். நான் 2 நாளா இல்ல, இன்னைக்கு தான் வந்திருக்கேன். ஓகே ஓகே, வீலுக்கு போயிருந்தாலும் நானே சொல்லிட்டு போயிருந்தேன் பிரபுஜிட்ட. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். Thank you மாதாஜி ஃபார் கமிங். அவங்க லெவல் 2 ஜாயின் பண்ணிருக்காங்க மாதாஜி. அவங்க லெவல் 2 ஜாயின் பண்ணிருக்காங்க உமா பார்வதி மாதாஜி. ஓ
level 2 இவங்க லலிதா மாதாஜி கிளாஸா? ஆமா மாதாஜி, ஆமா. போன 18 டேஸ் முடிச்சாங்க. சர்டிபிகேட் எடுத்துட்டு லெவல் 2 ஜாயின் பண்ணிருக்காங்க. ஓ, மீண்டும் இத கேக்குறதுக்காக வந்திருக்காங்க. ஆமா மாதாஜி. Thank you. ஓகே, thank you. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நம்ம இப்போ கிளாஸ் செஷன் ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ராதிகா மாதாஜி கூட வருவாங்க. ஸ்டோரி டெல்லிங் இருக்கு. ஆக்சுவலி அவங்க 2-3 நாளா வரணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னையிலேருந்து உங்களுக்கு ஸ்டோரி டெல்லிங்கும் இருக்கும். ஸோ முதல்ல ஜனவரி 2021 பேட்ச் ஸ்டார்ட் பண்ணப்போ அடல்ட் பேட்ச் ஒரு பேட்ச் இந்த 7 மணி பேட்ச் தான். ஸோ அப்போ கிளாஸ் வந்து இந்த கிளாஸ் நான் தான் எடுத்துட்டு இருந்தேன். ப்ளஸ் ராதிகா மாதாஜி வந்து ஸ்டோரி டெல்லிங் சொல்லுவாங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஸோ இனிமே இந்த 18 டேஸ் கிளாஸஸ்க்கு அவங்க ஒன்லி ஸ்டோரி டெல்லிங் மட்டும் இந்த மாட்டி மட்டும் வருவாங்க. ஸோ அகெயின் வி ஆர் கோயிங் பேக் டு த ஓல்டு டேஸ்ன்ற மாதிரி. ஸோ முதல்ல இந்த பகவத்கீதை எடுத்தப்போ எப்படி இருந்ததோ அந்த சுச்சுவேஷன்ஸ். ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல்ல 6 டைம்ஸ் பெர் டே சொல்லுவோமே ஹரே கிருஷ்ணா, அது இப்ப சொல்றது இல்லையே மாதாஜி? புரியல. ஓ அது ஆமா, நான் இவங்க யாரும் பண்றது இல்ல போல இருக்கு. ஆக்சுவலி நானும் அதை மறந்துட்டேன். 18 டேஸ் வரதே இல்லைல்ல நானு. தாரணி மாதாஜி பண்ணிட்டு இருந்தாங்களா எனக்கு தெரியாது. அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்களா? செய்யல, அப்புறம் நான் சொன்னேன், அப்புறம் செய்ய ஆரம்பிச்சு முடிச்சிடவா மாதாஜி? ஓகே பண்ணுங்க, எல்லாருமே பண்ணலாம். உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இன்னைக்கு 24 டைம்ஸ் சொல்லணும். இன்னைக்கு 4th டே இல்லையா? 24 டைம்ஸ் ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. எல்லாருமே பண்ணலாம். ஓகே மாதாஜி. எல்லா பக்த கோடிகளுமே அதாவது மகாமந்திரத்தை வந்து 24 டைம்ஸ், அதாவது டெய்லி 6 டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறது. ஸோ கடைசி 18ஆவது நாள் வரும்போது 108 முறை நம்ம வந்து ஒரு சொன்னதுக்கான ஒரு இதுக்கு வந்துருவோம். ஸோ தட் உங்களுக்கு அது பிராக்டிஸ் ஆகும். ஓகே, 18ஆம் நாள் சொல்றதுக்கு மேல 17ஆம் நாளே சொல்லிடுவோம் மாதாஜி. ஏன்னா 18ஆம் நாள் ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஆமா கரெக்ட், நோ ப்ராப்ளம். எல்லாரும் சொல்லலாம், ஒரு 5 நிமிஷம் சொல்லிடுங்க நீங்க, நோ இஷ்யூஸ். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे.
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare. பபிதா மாதாஜி நாளைக்கு என்ன பண்ணுங்க, வந்த உடனே நீங்க அதை சொல்ல வச்சிருங்க. நீங்க ஓகே மாதாஜி. நாளையில இருந்து நாளைக்கு 30 ரவுண்டு. ஓகே, ஓகே மாதாஜி. 30 முறை மகாமந்திரத்தை சொல்ல வச்சிருக்கேன். ஓகே மாதாஜி. நான் இன்னைக்கு ஜபமாலை, உங்ககிட்ட ஜபமாலை இருக்கு இல்லீங்களா? இன்னைக்கு நீங்களே டெமோ பண்ணுவீங்களா? பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகே சரி, நீங்க கடைசியில பண்ணிடுங்க ஒரு வாட்டி. அவங்களுக்கு எப்படி இந்த ஃபிங்கரை விட்டுட்டு பண்ணணும் அதெல்லாம் நம்ம சொல்லணும், எதுக்கு இதை விடுறோம் எல்லாத்தையும் சொல்லிடுங்க. ஓகே, இன்னைக்கு கர்மயோகத்தை வந்து ஞானத்துல பேஸ்ல நம்ம எப்படி ஞான யோகம், அதாவது நம்ம நாலேஜ் பேஸ்டா நம்ம எப்படி கர்மயோகத்தை வந்து பக்குவமா செய்ய முடியும் என்பதை பற்றி படிக்கிறது தான் இந்த அத்தியாயம். அதனாலதான் இதுக்கு ஞான யோகம் அப்படின்ற பெயர் இந்த அத்தியாயத்துக்கே. சோ நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு இந்த செஷனுக்குள்ள போகலாம். நேத்தைய அத்தியாயத்துல வந்து துரத்தல் அல்லது செயல்படுதல், பகவான் வந்து பலன்களை துறந்துட்டு நீ வந்து பக்தியோட செயல்படுன்னு சொன்னாரு. ஆனா இங்க வந்து துரத்தல் என்பது வந்து எல்லாவற்றையுமே, அதாவது செயலை துரத்தல் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து யாரோ அர்ஜுனர் வந்து தவறாக புரிந்து கொண்டு செயலை துறக்கணுமா இல்ல வந்து நான் செயல்படணுமா, இரண்டுமே ஒன்று போல இருக்கின்றது எனக்கு நீங்கள் பேசக்கூடியது, ஆனால் எனக்கு எது நன்மை என்பதை வந்து ஏகம் வதா இல்லை, அதாவது ஒன்று நிச்சயமாக நீங்கள் எனக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார். சோ பகவான் வந்து சொல்வாரு இரண்டுமே வந்து முக்திக்கு தான், அதாவது கர்ம சந்நியாசம். இன்னும் 5th சாப்டர்ல இன்னும் அற்புதமா சொல்வார். அவர் வந்து நீ பக்தியோடு அனைத்தையுமே செய், அதாவது கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு செய், உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காமல் செய் அப்படிங்கறதுதான் சொல்வார். அதுல நிஷ்காம கர்மயோகத்தை பற்றியும் நம்ம படிச்சோம். அதாவது கர்ம காண்டால இருந்து சகாம கர்மயோகம் மற்றும் நிஷ்காம கர்மயோகம் இதெல்லாம் படிச்சோம். ஒருவர் வந்து ஒரு மகாத்மா வந்து தன்னுடைய வழிநடத்துதல் இருந்தாதான் நம்ம அவரை பின்பற்றுபவர்களும் அதே செயலை செய்வார்கள் இல்லையா. எத் எத் ஆஸ்ரதி சேஷ்ட இல்லையா. அதாவது ஒரு அதாவது உத்தமமான ஒரு மனிதர், அதாவது இந்த பக்தியில இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு மகாத்மா வந்து அவர் எந்த ஓமையை அமைத்து கொடுத்து விட்டு செல்கின்றார்களோ அதேதான் வந்து அவரை பின்பற்றுபவர்களும் செயல்படுவார்கள். சோ இது எதற்கு பகவான் சொல்கின்றார் என்றால், அவரும் வந்து செயலாற்றாமல் இருந்தால் அவரை பின்பற்றி எல்லாருமே செயலாற்றாமல் இருந்து விடுவார்கள் இல்லையா. அவர் சொல்வாரு இந்த பிரபஞ்சத்தில் எனக்கு எதுவுமே வந்து தேவையே கிடையாது எனக்கு இல்லையா, இருந்தாலும் நான் எல்லா நிலைகளிலுமே நான் செயலாற்றி கொண்டுதான் இருக்கின்றேன், இல்லை என்றால் என்னையே பின்பற்றி மற்றவர்களும் செயலாற்றாமல் போய்விடுவார்கள் அப்படிங்கிற விளக்க உரையும் பகவான். நீங்க வந்து டீட்டெயில் பகவத்கீதா படிக்கும்போது அதை பத்தி நீங்க படிக்கலாம். இப்போ வந்து ஹைலைட்டடா இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். சோ பகவான் எப்பொழுதுமே செயலாற்றி கொண்டுதான் இருக்கின்றார் இல்லையா. எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னா, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருப்பவரும் அந்த பரமாத்மா தான் இல்லையா. அவர் ஒரு நொடி நம்மள செயலாற்றாமல் போனா நாம மரணம் என்ற அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். இந்த தாயின் கருவில் வந்து உதிக்கிற அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து மண்ணுக்கு நாம் செல்ற வரைக்குமே பகவான் வந்து ஒரு சனம் கூட ஓய்வு எடுக்கிறது கிடையாது. இந்த எந்திரத்தை வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிவா வச்சிருக்கார், செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றார் இல்லையா. சோ அதனால வந்து அவர் எப்பொழுதுமே செயலாற்றி கொண்டே இருக்கின்றார். அதேதான் அவரும் வந்து அர்ஜுனருக்கு உபதேசிக்கின்றார், நீ எப்பொழுதுமே செயலாற்ற வேண்டும், உன் கடமையை செய் அப்படின்னு தான் அவருக்கு வந்து ஊக்குவிக்கின்றார். மிகப்பெரிய எதிரி எதுனாக்கா பேராசை, அதாவது காமமாக இருக்கக்கூடிய அந்த பேராசை தான் இல்லையா. அந்த பேராசையினால் வந்து மனதும் வந்து ஈர்க்கப்படுகின்றது, புலன்களும் செயல்படுகின்றது, புத்தியும் பேதலிக்கின்றது இல்லையா. பேராசனுடைய அளவுகள் அதையும் பார்த்தோம். காமத்தினுடைய அளவுகளை 3 நிலைகளையும் நாம பார்த்தோம். அதாவது சிறியதாக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நெருப்பு, அதனுடைய புகை நெருப்பை எவ்வாறு புகை வந்து கவர் பண்ணிருது இல்லையா, அதற்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அதாவது சிறிய அளவு காமத்தை. மேலும் வந்து அதை விட பெரியது எதுனாக்கா கண்ணாடி தூசி படிந்தால் எப்படியோ அந்த நிலையில வந்து உருவத்தை நம்மளால அந்த கண்ணாடியில பார்க்க முடியாது, அது நெக்ஸ்ட் லெவல். இன்னும் அடர்ந்த காமம் எதுனாக்கா
தாயினுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தை எவ்வாறு வெளி உலகத்தையே பார்க்காமல் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அதாவது காமம் இருக்கக்கூடிய நிலை. அதனால ஒருவருடைய வாழ்க்கையில வந்து சிறிய அளவுக்கு ஆசை இருந்தால் அது பரவாயில்லை, அது மனிதனுடைய ஆசை லெவல் என்ற அர்த்தம். மிடில்ல இருக்கிறது வந்து விலங்குனுடைய ஆசை லெவலுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வந்து அதாவது கடைசி அடர்ந்த அதாவது அந்த ஆசை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது என்றால் அதாவது மரம் செடி கொடிகளுடைய நிலைக்கு வாழ்நிலைக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ அதனால நம்ம எப்பவுமே அந்த மாதிரி ஆசைகளுக்கு செல்லக்கூடாது. ஆசை என்பது சிறியதாக வைத்துக் கொள்ளலாம், ஆனால் அதை வந்து நம்ம வந்து பெரிய ஆசையாக எடுத்துட்டு போகக்கூடாது, அது தவறு. நம்மளை எப்போதுமே கட்டுண்ட நிலையிலே நம்ம அதை விட்டு அதாவது எப்பவுமே வந்து திரும்ப திரும்ப இந்த உலகத்திற்கு நம்மள திருப்பி வந்துட்டே இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு தான் நம்மள அது இட்டு செல்லும். அதனால நம்ம வந்து என்றைக்கும் வந்து அந்த அளவுக்கு ஆசை ஹையஸ்ட் லெவல் ஆசையை நம்ம வைக்க கூடாது. சோ ஐ திங்க் பபிதா மாதாஜி ஏதாவது சவுண்ட் வந்தா நீங்க ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, தேங்க்யூ. சோ இப்ப 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். இது எல்லாமே நம்ம நேத்து கர்ம யோகத்துல பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு இந்த 4வது அத்தியாயத்துல என்ன பார்க்க போறோம்? கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, அவரை பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆழ்நிலை என்றால் டிரான்சிடென்டல் அப்படின்னாக்கா ஆன்மீகம் என்று பொருள். ஆழ்நிலை என்று எந்தெந்த இடத்துல வருதோ, டிரான்சிடென்ட் என்று எந்தெந்த இடத்துல வருதோ அது வந்து நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவலை பத்தி சொல்றது, ஆன்மீகத்தை அந்த உணர்விலிருந்து எடுத்துரைப்பது என்பதை நாம மனசுல நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும். முதல் 10 ஸ்லோகங்கள் வந்து ஹிஸ்டரி ஆஃப் அதாவது பகவத்கீதையினுடைய ஹிஸ்டரி வரலாறை பற்றி படிக்க போறோம். ஏவம் பரம்பரா பிராப்தம் இல்லையா? சோ ஒரு ஞானத்தை நாம பெறணும்னாக்கா கண்டிப்பாக வந்து ஒரு பரம்பரை வரியா வாயிலாக வரவங்கிட்ட இருந்துதான் நம்ம வந்து கேட்க வேண்டும். ஏன் பரம்பரா பத்தி அவ்வளவு முக்கியத்துவம் என்றால் அவருடைய இது நான் வந்து எடுத்துரைக்கின்றேன், நான் ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கின்றேன், நான் குரு கிடையாது, பட் எக்ஸாம்பிளா சொல்றேன். அந்த நிலையில் இருந்தால் என்னுடைய குரு என்ன சொல்லி கொடுத்திருப்பார் இல்லையா? எனக்கு வழி நடத்தியிருப்பார். நானும் அந்த பக்குவ நிலைக்கு அடையறதுக்கான மார்க்கத்தை அவர் கொடுத்திருப்பார் இல்லையா? அவரும் உள்ளதை உள்ளபடி உணர்ந்திருப்பார், என்னையும் அந்த மார்க்கத்திற்கு அவர் இட்டு செல்வார். அதுதான் வந்து குரு. அந்த டிசைப்பிள்னாக்கா அதாவது குரு பரம்பரை வாயிலாக சீட பரம்பரை வாயிலாக நம்ம எப்பொழுதுமே கேட்க வேண்டும். அப்போ உண்மையை கண்ட அவர்கள் வந்து நமக்கு வந்து உண்மையை எடுத்துரைக்க முடியும். சோ அந்த நிலை, அதனால்தான் பரம்பரா சிஸ்டம் வந்து ரொம்ப முக்கியம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராக இருக்கிறார் இல்லையா? அனைத்து செயல்களுக்குமே அவர்தான் மூல காரணம். சர்வ காரணங்களுக்கு அதாவது சர்வ காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் வந்து எம்பெருமான் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ மேலும் வந்து வர்ணாசிரம அமைப்பு இல்லையா? வர்ணம் மற்றும் ஆசிரம், இதை பத்தி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வர்ணம் என்றால் நாம் செய்யக்கூடிய அதாவது உத்தியோகம் என்று கூட எடுத்துக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய லாங்குவேஜ்ல பேசினா நாம் என்ன செயலில் ஈடுபட்டு இருக்கின்றோம் அன்றாட வாழ்க்கையில் இல்லையா? நமக்கு எங்கிருந்து பொருள் ஈட்டுகின்றோம், அது வந்து வர்ணம் என்று சொல்லப்படுவது. ஆசிரம் என்றது ஒவ்வொரு உயிர் வாழியும் தன்னுடைய வாழ்நாளில் கடந்து செல்லக்கூடிய நிலைகள் ஆக்சுவலி இல்லையா? முதல் 25 ஆண்டுகள் வந்து பிரம்மச்சரியம், 2வது கிரகஸ்தன், 3வது வனப்பிரஸ்தன் மற்றும் சந்நியாசம். இந்த 4மே வந்து பிராமணனுக்கு மட்டுமே பொருந்தும். சத்திரியனுக்கு 3 ஆசிரமங்கள், அதே மாதிரி வைசியனுக்கு 2 ஆசிரமங்கள், சூத்ரனுக்கு 1 ஆசிரமம். இதுதான் அப்ளிகபிள் பகவான் படைப்புல. இதை பற்றி நாம வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கோம், மீண்டும் இந்த இதுல வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. கர்மயோகம், கர்மயோகத்தை பற்றியும் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகங்கள் அதாவது சாக்ரிஃபைசஸ், அதாவது தியாகங்கள் என்பது நம்ம ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கறது மற்றும் தியாகம் கிடையாது. சில செயல்கள் எல்லாமே நம்ம புலன்களை பக்குவப்படுத்துறது. அந்த புலன்களை ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த கண்ணை வந்து நம்ம எதற்கு பகவானை தரிசிப்பதற்கோ அதாவது தேவையற்றது எல்லாம் அவாய்ட் பண்றோம் இல்லையா? அதுவே நம்ம வந்து ஒரு தவ வாழ்க்கையாக ஏற்றுக்கொள்கின்றோம். அது எல்லாமே சாக்ரிஃபைசஸ். ஸோ அது இப்போ நம்ம இந்த தீட்சை பெறுகின்றோம் என்றால் நம்ம வந்து வெங்காயம் பூண்டு இது எல்லாமே விட்டுறோம் நம்ம இல்லையா? மேலும் காஃபி டீ இது எல்லாமே கூட விட்டுருவாங்க தீட்சை எடுக்கிறவங்க வந்து. ஏன்னா ஏன் இது எல்லாமே தாம்சிக்
காஃபி டீ வந்து அதுல கஃபேன் இருக்கிறது இல்லையா? கஃபேன் என்பது வந்து ஒரு போதை இதுதான், பொருள் தான். ஸோ இன்டாக்சிகேஷன், அதுவும் அது கீழே இருக்கிறதுனால தான் காஃபி வந்து குடிக்க மாட்டாங்க தீட்சை எடுக்கிறவங்க. மேலும் வெங்காயம் பூண்டு பத்தி ரொம்ப, அதாவது தாம்சிக் உணவு வகை அது எல்லாமே. ஸோ பாகவதத்துல 3rd கேண்டோல வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. நாம தாம்சிக் உணவு வகைகளை வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஸோ ஒரு பிராமின்ஸ் வீட்ல எல்லாம் போனீங்கன்னாக்கா அவங்க வெங்காயம் பூண்டு போடாம தான் சமையலே செய்வாங்க. அதனாலதான் அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க சோ நம்ம அந்த மந்த புத்தி எல்லாம் வர்றதே இந்த வெங்காயம் பூண்டுல தான் வர்றதே. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில வந்து ஒரே நாள்ல எல்லாத்தையும் சட்டுன்னு மாத்திக்க முடியாது. ஆனா காலப்போக்குல மாற்றத்தை நாம் ஏற்படுத்தணும்னு நம்ம மனசு வந்து அந்த மார்க்கத்துக்கு செல்லும் பொழுது நம்ம அதை ஏற்படுத்திக்கலாம் இல்லையா? ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ ஃபார் யுவர் நாலேஜ். ஸோ தியாகங்கள் சிலது எல்லாமே வந்து நம்ம மனசை, புலன்களை இதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து பக்குவம் அடைய செய்யறோம் இல்லையா? அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடுறது எல்லாமே வந்து தியாகங்களாக கருதப்படுகின்றது. ஆழ்நிலை அறிவினுடைய சுருக்கம், சாராம்சம், அது வந்து யார்கிட்ட இருந்து, அதாவது நம்ம வந்து ஒரு குரு இடத்திலிருந்து நம்ம வந்து பெறுகின்றோம். தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிரஷ்னேன சேவையா இல்லையா? அதாவது உண்மையை கண்டவர்களால் மட்டும்தான் நமக்கு வந்து அதை எடுத்துரைக்க முடியும். அதாவது குரு ஒரு ஆச்சாரியா. ஸோ நெக்ஸ்ட் பகவத்கீதை வரலாறு, அதுதான் முதல் 10 ஸ்லோகங்கள். எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி வாசிக்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்த்தோத்யாய ஞான கர்ம சந்நியாச யோக. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்தவான் அகமவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுரிக்ஷ்வாகவே ப்ரவீத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பகவான் உவாச்ச இமம், அதாவது இந்த விவஸ்வதே யோகம், அதாவது இந்த விவஸ்வானுக்கு இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து அகம் அவ்யயம் அவர் எடுத்துரைத்தார். யாரு? பகவான். முதலில் இந்த யோகம், அந்த பகவத்கீதை எனப்படக்கூடிய இந்த உன்னதமான ஞானத்தை ஆல்ரெடி பகவான், இது 2nd ரவுண்ட் அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கிறது பகவான். சோ முதல் ரவுண்ட் ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. முதல் ரவுண்ட் வந்து இந்த பிரபஞ்சம் படைக்கப்படும் பொழுது 4 யுகங்கள். அதாவது அதை பத்தி நம்ம இப்ப கால்குலேஷன் எல்லாம் படிப்போம். ஸோ மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் எல்லாம் வரும். ஸோ இந்த 4 யுகங்கள், சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். சத்தியயுகத்தில் அதாவது அதனுடைய எண்டு, கடைசி பாகம், மற்றும் திரேதா யுகம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்து பகவான் வந்து இந்த பழம்பெரும் விஞ்ஞானத்தை வந்து சூரிய கடவுளான, அதாவது விவஸ்வானுக்கு முதலில் பகவான் வந்து எடுத்துரைத்தார். சூரிய வம்சம். அதுக்கடுத்து திரேதா யுகத்துல வந்து ராமரும் வந்து திரேதா யுகத்துலதான் வந்தவர் இல்லையா? சோ அந்த இதுல வந்து பார்க்கும் பொழுது விவஸ்வான் வந்து நெக்ஸ்ட் யாருக்கு எடுத்து உரைத்தார்? அவருடைய மகனான மனித குல தந்தையான மனுவுக்கு வந்து எடுத்துரைத்தார். சோ மனு வந்து யாருக்கு எடுத்துரைத்தார்? அவருடைய மகனான இக்ஷ்வாகு மன்னருக்கு எடுத்துரைத்தார். இக்ஷ்வாகு மன்னர் யார் என்றால் ராமபிராருடைய பாட்டனார், அதாவது தசரத மகாராஜருடைய தந்தை. சோ இப்படி இந்த காலகட்டங்கள், ராமருடைய அவதாரம் நோக்கம் முடிந்து அவர் இந்த பிரபஞ்சத்திலிருந்து வைகுண்டம் சென்ற பிறகு மீண்டும் வந்து அதுக்கு பின்னாடி வந்த அரசர்கள் வந்து இந்த சங்கிலி தொடர்பை வந்து அப்படியே எடுத்துட்டு போகல, இந்த ஞானத்தை வந்து எடுத்துட்டு போகவே இல்லை. சோ அது அங்கேயே வந்து தொடர்பு என்பது விட்டு சென்றது. அதுக்கப்புறம் வந்து இங்க அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்ம செயல்கள் தான் வந்து தழை தோங்கியது. சோ இந்த அதர்மத்தை வந்து கண்டிப்பாக அவர் வந்து அதர்மத்தை அழித்துதான் ஆக வேண்டும் இல்லையா? தர்மத்தை வந்து நிலைநிறுத்தி தான் ஆக வேண்டும். மேலும் பக்தர்களை அவர் ரட்சித்து தான் ஆக வேண்டும். இந்த 3 செயல்கள் வந்து பகவான் வந்து எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கின்றார். அதற்காக தான் எத்தனையோ விதமான அவதாரங்களை அவர் மேற்கொள்கின்றார். குண அவதாரங்கள், லீலை அவதாரங்கள் இல்லையா? அதுக்கு புருஷ அவதாரங்கள் இல்லையா? இது மாதிரி யுக அவதாரங்கள். இப்ப யுக அவதாரங்களாக எடுத்துக்கொள்ளும் பொழுது சத்திய யுகத்துல வந்து நாராயணனாக தோன்றினார் இல்லையா? இருவர் அவர்கள். மேலும் அப்பதான் அந்த சகஸ்ர கவசன் எனக்கூடிய அந்த அவனை வந்து வதைத்தார்கள் இல்லையா? 1000 முறை. இருவருமே, ஒருத்தர் வந்து 10,000 ஆண்டுகள் தவம் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து போர் புரிவாங்க. அவனுடைய ஒரு கவசத்தை எடுப்பாங்க. அந்த ஒரு கவசத்தை எடுத்த பிறகு இவர் மரணித்து தவம் இருப்பவர் அவரை உயிர்ப்பித்து இவங்க வந்து சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி நாராயணன். சோ
அந்த இதுல வந்து ஒரே ஒரு அந்த கவசம் இருக்கும் பொழுது அந்த அசுரன் என்ன செய்கின்றான், சூரியனுக்குள்ள போய் ஒளிந்திக்கிறான். அவன்தான் பிற்காலத்தில் இந்த துவாபர யுகத்துல வந்து கர்ணனாக வந்து அவதரிப்பது சகஸ்ர கவசம். சோ அந்த மாதிரி விவஸ்வான் வந்து மனித குல தந்தைக்கு எடுத்துரைத்தார். மனித குல தந்தை யாருக்கு எடுத்துரைத்தார்? இக்ஷ்வாகு மன்னனுக்கு எடுத்துரைத்தார். ஆனால் இது காலப்போக்கில் வந்து மறைந்து விட்டதாக இப்ப பகவான் எடுத்துரைப்பார். இக்ஷ்வாகு மன்னன் இதனை முறையாக உபதேசித்தார். அந்த காலகட்டத்தில் வந்து தர்மம் அறிந்த அரசர்கள் வந்து அரசாண்டார்கள். அதனால வந்து அந்த இந்த சமுதாயத்துல வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாம நிம்மதியோடு வாழக்கூடிய மக்கள் இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது, நமக்கு எல்லாமே ப்ராப்ளம் தான் இல்லையா? எப்பெல்லாம் அறப்பழக்கங்களில் வந்து இழிவு ஏற்படுகின்றதோ அப்பெல்லாம் இந்த அதாவது இந்த நிலைகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். பகவானும் வந்து இந்த பக்தர்களை ரட்சிப்பதற்காக அப்ப வந்து தோற்றமும் ஏற்படுத்துகின்றார் இல்லையா? எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி, இரண்டாவது ஸ்லோகம். பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்யோ விது சகாலே நேஹ மேதா யோகோ நஷ்ட பரந்தப. அதாவது இந்த உன்னதமான இந்த விஞ்ஞானம் இல்லையா, பகவத்கீதை என்பது உன்னதமான விஞ்ஞானம். சோ சீடர்களின் சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. சோ ஒவ்வொரு அரசர்களாலுமே வந்து அதை வந்து அனுசரிக்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் வந்து விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது என்று பகவான் மேலும் ஏவம் பரம்பரா பிராப்தம் இல்லையா, பரம்பரா சிஸ்டம் ஆக்சுவலி இமம் ராஜஸ்ய விதுகு, அதாவது மன்னர்கள். பரம்பரா என்பது அந்த இடத்துல வந்து மன்ன பரம்பரையில வந்தது இல்லையா, அவருடைய பிள்ளைக்கு அப்படியே வந்து அதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த பரம்பரை சிஸ்டம் வந்து போயிட்டு நான் அந்த பகவத்கீதையே இருக்கிற இடம் தெரியாம போயிடுது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அதர்மமான அந்த நிலை வந்து அதிகரித்தது. அப்போ பூமி தாய் சென்று பிரம்மரிடம் வந்து முறையிடுகின்றாள், இந்த பாரத்தை என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. பிரம்மரும் வந்து சிவனும் பிரம்மனும் வந்து பார்க்கடலை நோக்கி செல்கிறார்கள். அங்கே மகாவிஷ்ணுவை தரிசிப்பது, க்ஷீரோத கஷாய விஷ்ணு மூன்றாவது புருஷாவதாரமாக ஒரே அண்டத்திற்குள் இல்லையா, அங்கே சென்று இந்த அவருக்கு பிரார்த்தனைகள் செய்து கேட்கின்றார்கள். சோ பகவானும் சொல்கின்றார், எஸ், அவதார நோக்கம் கண்டிப்பாக உண்டு இல்லையா, ஸ்வயம். அதனால்தான் கிருஷ்ண அவதாரம் என்பது துவாபர யுகத்துல நடந்தது. அந்த காலகட்டம் வந்தப்பதான் மகாபாரத போரே நிகழ்ந்தது. சோ இப்ப நாம பார்க்க போறது இந்த சம்பிரதாயங்கள். இந்த 4 சம்பிரதாயங்களுமே வந்து ஆத்தென்டிக்கான சம்பிரதாயங்கள். இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் எடுத்துரைக்கிறது ஒரே சேம் கொள்கைகள் தான், எல்லா பிலாசபியும் ஒரே மாதிரிதான். சோ ஆனா ஒரு மைனர் டிஃபரன்ஸ், அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ராசஸ் தான் கொஞ்சம் வேறுபாடு இருக்குமே தவிர எல்லாரும் உணர்த்துறது ஜீவாத்மாக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா எப்பொழுதுமே இயங்கி கொண்டிருக்கிறது. இததான் வந்து சொல்லாங்க. சோ பகவான் கிருஷ்ணரிலிருந்து தோன்றியது பிரம்மா தான் முதலில் படைக்கப்பட்டார் இல்லையா. அதாவது நம்ம கர்ப்போத கஷாய விஷ்ணு. சோ 3 நம்ம நாளைக்கு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து 8வது சாப்டர் படிப்போம். அந்த 8வது சாப்டர்ல கோலோகா சார்ட் படிக்கும் பொழுது அழகா அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு அந்த கோலோகா சார்ட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. நம்ம சேலம் ISKCON அவங்க தான் அந்த கோலோகா சார்ட்டை வந்து அழகா பண்ணியிருக்காங்க. வைகுண்டங்கள், கோலோகம், கீழே நம்முடைய உலகம், அதுக்குள்ள வந்து 14 லோகங்கள், இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்ற. அப்ப டீட்டெயிலா உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப இது என்னன்றது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். பிரம்மர்ல இருந்து வந்த மத்வாச்சாரியார் இல்லையா. சோ அந்த பரம்பரை வந்து நம்ம வந்து கௌடிய பரம்பரை என்று சொல்லுவாங்க, பிரம்ம கௌடிய பரம்பரை. அடுத்து லக்ஷ்மி ஸ்ரீ வைஷ்ணவம் ராமானுஜாச்சாரியார் அவங்க சம்பிரதாயம். மேலும் சிவன் வந்து விஷ்ணு சுவாமி சேம் ருத்ர சம்பிரதாயம். பிரம்மருடைய 4 பிள்ளைகள் சனதா, சனகா, சனாதனா, சனத்குமாரா, இந்த 4 குமாரர்கள் அவங்களுடைய பரம்பரை, அதாவது குமார சம்பிரதாயம், நிம்பர்காச்சாரியா சம்பிரதாயம். இவங்க எல்லாரும் எடுத்துரைக்கிறது ஒரே பிலாசபி தான். ஆனா அவர்களுடைய உணர்தல்ல சிறு வித்தியாசங்கள் இருக்கும். ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா பத்தி தான் இவங்க எல்லாருமே எடுத்துரைப்பாங்க. அதனால வந்து காமனான இதுல எந்த சம்பிரதாயத்தையும் ஃபாலோ பண்ணாலுமே கரெக்ட் ஒன்றுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் மாதாஜி வாசிங்க 4.5. ச ஏவாயம் மயா தேத்ய யோக ப்ரோக்த புராதனஹ
பக்தோசி மே சகா சேதி ரகஸ்யம் ஏததுத்தமம். மாதாஜி 4.5 நினைக்கிறேன். பகவானு வாச்ச. ஸ்ரீ பகவானுவாச்ச பஹூனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி ந த்வம் வேத்த பரந்தப. ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்போ அர்ஜுனர் வந்து கேட்பார் அதுக்கப்புறம், நீங்க அதாவது சூரிய கடவுள் வந்து உங்களை விட வயசுல பெரியவனா இருப்பார் இல்லையா? அதாவது நம்ம இந்த பௌதிக இதுல இருந்து நோக்கத்துல இருந்து பார்க்கும் பொழுது சூரிய பகவான் நானும் நீங்களும் சமகாலத்தவர் இல்லையா? அர்ஜுனரும் கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னாக்கா சமகாலத்தவரா இருப்பாங்க. அவருடைய அவதாரம் வந்து அந்த சமயத்தில் தான் ஏற்பட்டது. ஆனால் உங்களை விட அதாவது வயதில் மூத்தவர் யாரு? சூரிய கடவுள். நீங்க அவருக்கு வந்து இந்த பழம்பெரும் விஞ்ஞானத்தை எடுத்துரைத்தீர்கள் என்பதை நான் எவ்வாறு வந்து அதாவது பாத்தீங்கன்னா புரிந்து கொள்வது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து கேட்பார். அப்படி கேட்கும் பொழுது பகவான் சொல்வார், நீயும் நானும் பற்பல பிறவிகளை எடுத்தவர்கள், அதாவது ஆனா அவை அனைத்தும் எனக்கு மட்டும்தான் தெரியும், உனக்கு தெரியாது. ஏன்னா இவர் ஜீவாத்மா, ஜீவ தத்துவம், அவர் வந்து பரமாத்மா. இது அதனால நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம் இல்லையா? நாராயணனாக, ராம லக்ஷ்மணராக, இப்ப கிருஷ்ண அர்ஜுனராக இல்லையா? அதனால வந்து நம்ம ரெண்டு பேருமே அநேக பிறவிகளை வந்து கடந்திருப்பவர்கள் தான். என்னால் அவை எல்லாவற்றையுமே நினைவில் கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் அந்த அப்பயும் இருந்தார், இப்பயும் இருக்கிறார், இனிமேல இருப்பார். நம்ம செகண்ட் சாப்டர்ல 12th ஸ்லோகம் வரும், அழகா இருக்கும். அதுல சொல்லுவார் அவர், சோ பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர், அதாவது பாத்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையுமே அறிந்தவர் அவர். சோ எல்லாவற்றையுமே நினைவில் கொள்ள முடியும். நமக்கெல்லாம் மறதி உண்டு, பகவானுக்கு மறதியே கிடையாது. ஏன்னா அவருக்கு பிறப்பற்றவர். நமக்கு கூட இந்த பிறவியில நடந்தது ஓரளவுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும், மெயின் திங்ஸ் எல்லாமே. அது மாதிரிதான் பகவானும், அவர் பிறப்பற்றவர் இல்லையா? பிறப்பற்றவராக இருக்க உடனே அன்பான். சோ அதனால அவருக்கு எல்லாமே ஆதியிலிருந்து எல்லாமே தெரியும். அவர் அறியாதது ஒன்றும் இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. நாம எல்லாருமே இப்ப கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள இருந்து பரமாத்மா ரூபத்துல எல்லாத்தையுமே கேட்டுட்டுதான் இருக்கார் இல்லையா? சோ என்னால் அவை எல்லாவற்றையுமே நினைவில் கொள்ள முடியும். எவ்ரிதிங். அவருக்கு அவ்வளவு பெரிய மெமரி. நம்மளால வந்து இந்த மூளையில ஒரு 0.5% கூட நம்மளால ஃபுல்லா வந்து யூஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது இல்லையா? மெமரி ரொம்ப குறைவான, கலியுகத்துக்கே இருக்கக்கூடிய குவாலிட்டி அது. ஆனால் அது உன்னால முடியாது, உனக்கு அதை நினைவில் கொள்ள முடியாது. ஏன்னா அவருடைய அக்கௌண்ட் வந்து கிளியர் ஆயிட்டே இருக்கும் இல்லையா? சோ இந்த ஜென்மத்துல நம்ம வந்து என்ன பண்ணமோ அது இந்த பிறவியில மட்டும்தான் நமக்கு ஞாபகம். அடுத்த பிறவி எடுக்கும் போது முந்தைய ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. சோ ஜீவ தத்துவமே அதுதான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 4 சம்பிரதாயங்கள்ல நம்ம ISKCON ஃபாலோ பண்றது வந்து பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் தான் நம்ம ஃபாலோ பண்றது. இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை பத்தி நாம புரிஞ்சுக்கணும். நான் கொஞ்சம் உங்களை இதை ஸ்லைட் ஸ்லோவாவா காட்டுறேன், ஏன்னா வெண்மையான எழுத்துக்கள், உங்களுக்கு அது புரியணும். நல்லா தெரியறதா இது? இப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும் நினைக்கிறேன். சோ 4 யுகங்கள் கொண்டது ஒரு திவ்ய யுகம், இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கலியுகத்தினுடைய ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4,32,000 ஆண்டுகள் தான் கலியுகத்தினுடைய ஆயுட்காலம். கலியுகத்தினுடைய 2 மடங்கு துவாபர யுகம், கலியுகத்தினுடைய 3 மடங்கு திரேதா யுகம், கலியுகத்தினுடைய 4 மடங்கு சத்தியயுகம். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? எதனா டவுட் இருந்தா இப்பயே நீங்க கையை உயர்த்தி கேட்கணும். சோ 4 மடங்கு பிளஸ் 3 மடங்கு பிளஸ் 2 மடங்கு பிளஸ் 1 மடங்கு. சோ அப்போ ஒரு திவ்ய யுகம் வந்து 10 மடங்கு கலியுகம் என்று பெயர். சோ நீங்க இது ஜஸ்ட் இந்த கால்குலேஷன்ஸ் வந்து மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான் போட்டுட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த நியூமரிக்கல் வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடும் எவ்வளவு ஃபிகர் என்றது. அதாவது 4.32 இன்டு 10 லட்சம் ஆண்டுகள், அதாவது 10 மடங்கு கலியுகம் தான் வந்து ஒரு திவ்ய யுகம். ஒரு யுகத்திற்கும் இன்னொரு யுகத்திற்கும் இடையில வந்து இடைப்பட்ட காலம் வந்து சந்தியின் மாற்றம் இல்லையா? சந்தி காலம் என்று சொல்வாங்க. சோ அந்த இது நம்ம எப்படி ஈவினிங் இப்ப வந்து காலையில் வந்து சூரிய உதயம் ஆகின்றது இல்லையா? சூரிய உதயத்துக்கு ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மாற்றம், ஒரு இரவிலிருந்து பகலுக்கு வரக்கூடிய அந்த மாற்றத்துக்கு இடையில சந்தி என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் கூட சந்தியா காலம் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த சந்தி என்று சொல்லப்படுகின்றது. சோ அது மாதிரி 71 திவ்ய யுகம் வந்து ஒரு மனுவனுடைய ஆயுட்காலம். 14 மனுக்கள்
சோ அதாவது சுயம்பு மனுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 14 மனுக்கள் இருக்காங்க ஆக்சுவலி. சோ 14 மனுக்கள் ஒரு திவ்ய யுகம் வந்து 71 திவ்ய யுகம் வந்து ஒரு மன்வந்திரம். அவருடைய ஒரு மனுனுடைய ஆயுட்காலம் வந்து 71 திவ்ய யுகங்கள். அப்படின்னா 71 இன்ட்டு 10 இன்ட்டு கலியுகத்தினுடைய டைம் டியூரேஷன் மல்டிப்ளை பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு மனுனுடைய ஆயுட்காலம் உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ அது மாதிரி 14 மனுக்கள் பிளஸ் ஒரு மனுல இருந்து இன்னொரு மனு. இப்ப நமக்கு வந்து வைவஸ்தவ மன்வந்திரே அதுதான் ஆட்சி நடந்துட்டு இருக்கு இல்லையா. நீங்க எங்கேயாவது சங்கல்பம் போனா கூட உங்களுக்கு சொல்லுவாங்க, இதுதான் சொல்லுவாங்க, வைவஸ்தவ மன்வந்திரே கலியுகே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரத கண்டே, இதெல்லாமே வரும் இல்லையா. ஸோ இந்த மாதிரிதான் உங்களுக்கு சங்கல்பம் பண்ணும் பொழுது வரும். ஸோ அந்த இப்ப நாம நடந்துட்டு இருக்கிறது வந்து வைவஸ்தவ மன்வந்திரம். இந்த 14 மனுக்கள் வரும்பொழுது 15 சந்திகள் வரும். இந்த டோட்டல் டியூரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம். கல்பம் என்றால் பிரம்மாவுடைய ஒரு பகல் என்று அர்த்தம். அதை போல நீண்டதுதான் அவருடைய இரவும் கூட. சோ அப்போ பிரம்மாவுடைய ஒரு நாள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 14 மனுக்கள் பிளஸ் 15 சந்திகள் இன்டு 2 போட்டாதான் அவருடைய ஒரு நாள் டைம் கணக்கு இல்லையா. அது போல அவருக்கு 100 ஆண்டுகள் என்பது அவருடைய ஆயுட்காலம். ஜஸ்ட் இது எல்லாமே வந்து மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நீங்க பண்ணிட்டே போகணும். சோ 311.0 ஆண்டு, லட்ச கோடி ஆண்டுகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆயுட்காலம் என்பது சொல்லப்படுகின்றது. 36,000 கல்பங்கள் என 360 நாள் வந்து ஒரு வருடம் அவரது. அதனால்தான் அது இன்ட்டு என்ன பண்ணனா 360 இன்ட்டு 100 ஆண்டுகள் போடும்பொழுது அவருக்கு 36,000 வந்து கல்பங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஓகே, ஏதாவது டவுட் இருக்குங்களா இதுல? மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குவிஸ்ல 1 or 2 வரும் உங்களுக்கு இதுல. ஸோ கலியுகத்தினுடைய ஆண்டு காலம் எது அப்படிங்கிறது கேட்பாங்க. அதுக்கடுத்து பிரம்மாவுடைய ஆயுட்காலம், இந்த புவி வாழ்க்கையில வந்து இந்த பகவத்கீதை முதலில் எப்பொழுது பேசப்பட்டது இல்லையா, அது எல்லாமே வந்து சொல்லப்படும். பிரம்மாவுடைய ஆயுட்காலம் இப்படி இப்போ ஆல்ரெடி 50 years முடிஞ்சிடுது அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து வந்திருக்கு. அது எப்படின்னா கலியுகத்தினுடைய டியூரேஷன் இல்லையா, அதனுடைய காலம் 10 மடங்கு வந்து ஒரு திவ்ய யுகம். மேலும் வந்து அதாவது 1000 இன்ட்டு 2, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கல்பங்கள் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 1000 இன்ட்டு 2 மடங்கு 365 நாட்கள் இன்ட்டு 50. இது ஜஸ்ட் கால்குலேஷன்ஸ் தான் நம்ம போடணும். அதை போட்டீங்கன்னாக்கா 155 ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து ஆல்ரெடி 311.04 நீங்க டிவைட் பண்ணீங்கன்னாக்கா இந்த 155.52 ஆண்டுகள் வந்து வந்துடும் நமக்கு. ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படிங்கறத வந்து கோடி ஆண்டுகள் என்பது சொல்லுவாங்க. இந்த மாதிரி இத்தனையும் அவர் கடந்து விட்டார். 6 மன்வந்திரம், நம்ம 7வது மனு இப்ப நடந்துட்டு இருக்கு. அதனால இப்போ மீதம் இருக்கிறது 16ல வந்து 6/14 இன்ட்டு இதை வந்து மல்டிப்ளை பண்ணிட்டே போகும். அதாவது கலியுகம் இன்ட்டு 10 இன்ட்டு 1000 அதை வந்து மல்டிப்ளை பண்ணீங்கன்னாக்கா இத்தனை ஆண்டுகள் வந்து ஆல்ரெடி முடிந்து விட்டன. 4 யுகங்கள் வந்து 27 சுழற்சிகள் என்று சொல்வார்கள். ஸோ அதையும் வந்து 27 இன்ட்டு கலியுகம், 4 யுகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சத்தியயுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம் 10 அது மல்டிப்ளை பண்ணீங்கன்னாக்கா இத்தனை ஆண்டுகள் வந்துடும். ஆல்ரெடி முடிந்து போனது வந்து 9 மடங்கு கலியுகம் முடிஞ்சிருச்சு. ஸோ கலியுகத்துல வந்து 5000 ஆண்டுகளும் முடிந்து விட்டது. இதெல்லாம் ஆட் பண்ணீங்கன்னாக்கா இத்தனை ஆண்டுகள் பிரம்மாவுடைய வாழ்க்கை ஆல்ரெடி கடந்து விட்டது என்று பொருள். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் மனுவினுடைய ஆயுட்காலம் வந்து 71 திவ்ய யுகங்கள் வந்து இன்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னாக்கா 71 இன்ட்டு 10 இன்ட்டு 4,32,000 ஆண்டுகள் இல்லையா. அதை வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் பண்றோம். ஸோ இந்த 4 யுகங்கள் வந்து 27 சுழற்சிகள். இன்னும் வந்து இப்ப பேசிக் லெவலில் தெரிஞ்சுக்கோங்க, டீட்டெயிலா நீங்க வந்து பின்னாடி படிச்சுக்கலாம் நீங்க. ஸோ 27 இன்ட்டு அந்த 4,32,000 ஆண்டுகள் இன்ட்டு கலியுகம், அதுக்கப்புறம் வந்து திரேதா யுகம், அதுக்கப்புறம் வந்து துவாபர யுகம் மற்றும் சத்தியுகம். இதை வந்து கால்குலேட் பண்ணும்போது 10 மடங்கு இல்லையா, அதோட மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி முடிந்து விட்டது, இது போன ஸ்லைட்ல இருக்கிறது தான் 3.88 மில்லியன் இயர்ஸ். கலியுகத்துல வந்து 5000 ஆண்டுகளுக்கு மேல கடந்தாச்சு. மனுனுடைய வாழ்க்கை வந்து இது எல்லாத்தையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னாக்கா 120 ஆண்டுகள் என்பது மில்லியன் ஆண்டுகள் என்பது இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டு, மனு பிறப்பதற்கு முன்னேதான்
பகவத்கீதை வந்து சொல்லப்பட்டது. யாரிடத்தில் வந்து விவஸ்வானிடத்தில் வந்து பகவான் வந்து சொன்னராக இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. சோ யாம் மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது. கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடல் விவஸ்வானிடம் பேசினார். சோ அது எப்பனாக்கா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே அப்படின்றது வந்து. கீதை இந்த புவியில் தோன்றிய காலம் வந்து அதாவது மகாபாரதத்துல வந்து ராமச்சந்திர மூர்த்தி எல்லாமே வந்து இந்த இந்த அந்த வம்சத்தின் முன்னோடி. அதாவது மனு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருடைய மகனான இக்ஷ்வாகுக்கு எடுத்துரைக்கின்றார். சோ அது வந்து இந்த புவி வாழ்க்கையில் அதாவது எர்த்ல வந்து தோன்றியது எப்பனாக்கா 216 அதாவது கோடி ஆண்டுகள். அப்படின்னா நம்ம திரேதாயுகம் மற்றும் வந்து சத்தியயுகம் 4 பிளஸ் அந்த அதாவது 3 பிளஸ் 2 திவ்ய துவாபர யுகத்துல 2 மற்றும் திரேதா யுகத்துல 3 இதை இரண்டையுமே ஆட் பண்ணோம்னாக்கா 5 இல்லையா? கலியுகத்துல 5000 ஆண்டுகள் தான் முடிஞ்சிருக்கு. சோ இது அந்த சத்திய யுகத்துல எண்ட்ல தான் வந்து இது பேசப்பட்டது இல்லையா? அது வந்து இந்த மல்டிப்ளை பண்ணும்பொழுது 5 × 4,32,000 ஆண்டுகள் கால்குலேஷன் பண்றோம் நம்ம. சோ கலியுகத்தில் கடந்த ஆண்டுகள் வந்து இத்தனை. சோ இதெல்லாம் ஆட் பண்ணோம்னாக்கா அதாவது 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் வந்து இந்த பகவத்கீதை வந்து பேசப்பட்டது கலியுகத்துல. சாரி இந்த புவியில அப்படிங்கறத வந்து. ஏன்னா மனு வந்து மனித குல தந்தை, சூரிய கடவுள் வந்து அவர் தேவர். சோ அதனால அந்த டிஃபரன்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. சோ பிரம்மாவுடைய ஒரு நொடி வந்து 1,00,000 ஆண்டுகள். நம்முடைய எர்த்லி இயர்ஸ்ல கால்குலேஷன் பார்க்கும். இது எல்லாமே நியூமெரிக்கல்ஸ். இதை மட்டும் சும்மா தெரிஞ்சுக்கோங்க. இதுல உங்களுக்கு எந்த டெக்னிக்கலும் நீங்க ரொம்ப டெப்தா போக வேண்டாம். உங்க நாலேஜுக்கு தெரியணுன்றதுக்காக இதை நம்ம சொல்றோம். சோ பிரம்மாவினுடைய ஒரு நொடி வந்து நமக்கு எப்படி ஒரு நொடி இருக்க மாதிரி அவருடைய ஒரு நொடி வந்து நம்முடைய எர்த்லி இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா புவி காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா அதாவது 1,00,000 ஆண்டுகள் ஆகின்றது. அதை 60ஆல மல்டிப்ளை பண்ணாக்கா 1 நிமிடம் இல்லையா? அதையும் வந்து 60ஆல மல்டிப்ளை பண்ணும்பொழுது 1 மணி நேரம். அதுக்கப்புறம் அதை வந்து 24ஆல மல்டிப்ளை பண்ணாக்கா நமக்கு வந்து அவருக்கு ஒரு நாள் வரும். சோ இத்தனை ஆண்டுகள் என்று இந்த கால்குலேஷன் வந்து போடப்படுகிறது. எஸ் 4.6 வாசிங்க மாதாஜி. ஜஸ்ட் இது நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க இந்த புவிக்கு எப்போ பகவத்கீதை வந்ததுனாக்கா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதே மாதிரி வந்து முதலில் வந்து பகவத்கீதை எப்பொழுது பேசப்பட்டதுன்னாக்கா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி விவஸ்வானுக்கு பகவான் பேசினார். மனு பிறக்கிறதுக்கு முன்னாடி பேசினார் என்பது சொல்லப்படுகின்றது. ஸோ அது கால்குலேஷன் வச்சு பிரம்மாவுடைய ஆயுட்காலம் வந்து 311.0 ட்ரில்லியன் இயர்ஸ். இது எல்லாமே நீங்க ஞாபகம் வச்சுட்டா போறோம். சக்தி இந்த யுகங்களை பற்றியும் மற்றும் திவ்ய யுகம் எவ்வாறு நம்ம கணக்கில் இடுகின்றோம், அந்த திவ்ய யுகத்திலிருந்து நம்ம வந்து மனுனுடைய ஆயுட்காலம் எப்படி, ஒரு மனு அது மாதிரி 14 மனுக்கள் கண்டது. அதாவது வந்து ஒரு பகல். அதே போல நீண்டது பிரம்மாவுடைய இரவு. அது 2ஆல நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணிக்கணும் இல்லையா? 360 நாட்கள் வந்து பிரம்மருடைய அந்த உலகத்தினுடைய ஒரு வருடம் இல்லையா? அவருடைய 100 ஆண்டுகள் என்பது 360 × 100ஆல பெருக்குனாக்கா 36,000 கல்பங்கள் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இத்தனை மட்டும் தெரிஞ்சுட்டா போறோம். நீங்க நெக்ஸ்ட் நீங்க எப்பயாவது டீட்டெயிலா நீங்க படிக்கும் பொழுது நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் லெவல் 2ல உங்களுக்கு அது கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. எஸ். அஜோபி சன்னவ்யயாத்மா பூதானாமீஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாம் ஆத்மமாயயா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் நம்ம வந்து பகவான் எப்படி தோன்றினார் எப்படி தோன்றினார் என்பதை, அதாவது தேவகியினுடைய கருவில் வந்து தோன்றும் பொழுது அவர் 4 கைகளுடைய கரத்தோட தான் தோன்றினார். சோ அப்போ அத மீண்டும் வந்து தேவகியினுடைய ரிக்வெஸ்ட்ல தான் வந்து 2 கைகளுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா சொரூபமாக மாறி அவருடைய கருவில் வந்து அவதரித்தார் என்று சொல்லப்படுகின்றது இந்த இடத்துல. சோ எப்படி தோன்றினார் இல்லையா? நான் பிறப்பற்றவன். இதை விட ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் வேற யாராவது கேட்டா பகவான் பிறப்பற்றவன் எங்க இருக்குனாக்கா பகவத்கீதையிலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அவரே சுயம் பேசின்னு இருக்கார் இல்லையா? நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் அவருடைய உடல் என்றைக்குமே அழிவடையது கிடையாது. அது நித்தியமான உடல். நமக்கு தான் அழிவடையக்கூடிய உடல். ஏன்னா நம்ம இது எல்லாமே பௌதீக பண்புகளால் ஆனது. அவரது எல்லாமே ஸ்பிரிச்சுவல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகம், திவ்யமான உடல்.
அவருடைய ஆன்ம பரமாத்மா ஸ்வரூபமும் உடலும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். அதனாலதான் பிரம்மர் வந்து பிரம்ம சமயத்திலே பாடியிருக்கார், அத்வைதம் அனந்த ரூபம் என்று பாடியிருக்கார் அவர் வந்து. சோ அவருடைய உடலும் பரமாத்மா அதாவது இரண்டுமே ஒன்று கலந்திருப்பது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் இல்லையா, அனைத்து உயிர்வாழிகளுக்குமே பரம்பொருள் அவர்தான் இறைவன் இல்லையா. நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்றார். அவர் வந்து யுகந்தோறும் நான் தோன்றுகின்றேன் என்று மீண்டும் வந்து பகவான் எடுத்துரைக்கின்றார். எஸ், எப்போது தோன்றினார்? 4.7 வாஸ் யதா யதா ஹி தர்மஸ்ய ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. हरे कृष्णा. அறப்பழக்கங்களில் எப்பொழுதெல்லாம் வந்து கேடு விளைகின்றதோ இல்லையா, எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றது, கிளானிர் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னாக்க பவதி பாரத, அதாவது அதர்மம் என்பது தழை தோங்குகின்றது, அப்பொழுது வந்து அபியுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். ஸ்ருஜாமி என்றால் அதாவது தோன்றுதல் என்று பொருள். ஆக்சுவலி பகவான் வந்து அந்த இடத்துல வந்து அப்பெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகாக எடுத்துரைக்கின்றார். எஸ், வாசிங்க மாதாஜி. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா. அவர் எதற்காக தோன்றுகின்றார் இல்லையா, ஏன் தோன்றுகின்றார் பகவான்? பக்தர்களை காற்பதற்காக. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்டே. பரித்ராணாய சாதுனாம், அவருடைய அதாவது சாதுக்களா இருக்கக்கூடிய அவருடைய பக்தர்களை வந்து அவர் வந்து கண்டிப்பாக ரட்சிக்க வேண்டும் இல்லையா, அது அவர்களை காப்பாற்றுவதற்காகவும். விநாசாய சதுஷ்கிருதாம், விநாசனம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது துஷ்கிருதம் மீன்ஸ் அதாவது தீயோர்கள், அவர்களை வந்து விநாசனம் அதாவது அழிக்கிறதுக்காகவும், தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய தர்மத்தை வந்து நிலைநிறுத்துவதற்காகவும், சம்பவாமி யுகே யுகே நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அழகாக எடுத்துரைக்கின்றார். எஸ், ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. ஹரே கிருஷ்ணா. மேலும் அவர் என்ன நன்மை கிருஷ்ணரை பற்றி நாம் எல்லாம் அறிந்து கொள்வதால் என்ன புரிந்து கொள்ள போகிறோம், அதனால் என்ன லாபம் நமக்கு இல்லையா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ. எஸ், பகவானுடைய தோற்றம் எப்பொழுதுமே அதாவது திவ்யமானவை தான், தெய்வீகமான அம்சங்களை கொண்டது. அவருடைய செயல்கள் அனைத்தும் தெய்வீகமான செயல்களாக இருக்கின்றது இல்லையா. அப்படி யார் ஒருவர் உணர்கின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பிறகு, இப்ப இந்த புவி வாழ்க்கையில் அவன் ஏற்றிருக்கக்கூடிய இந்த சரீரத்தை விட்டு சென்ற பிறகு மீண்டும் இப்பௌதிக உலகில் அவன் பிறவி எடுப்பது கிடையாது. அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான் அப்படின்னா அவன் பக்குவமான நிலையை அடைந்திருக்கின்றான் என்று பொருள். பக்தியில் அவன் நிலை பெற்று தான் ஆற்ற வேண்டிய கடமைகள் அனைத்தையுமே பக்தி கொண்டு செயல்பட்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதங்களில் அவன் சரண் அடைந்த பொழுது கண்டிப்பாக இந்த தோற்றங்கள், பகவானுடைய தோற்றம், அவருடைய செயல்கள், அவருடைய நாமங்கள் அனைத்தையுமே அவன் திவ்யமாக கருதக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு அவன் தள்ளப்படுகின்றான். ஓகே, சோ அப்படிப்பட்டவன் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது மீண்டும் வந்து பிறவி எடுக்க மாட்டான் இல்லையா. அததான் பகவான் இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கின்றார். இந்த பதத்தில் பார்க்கும் பொழுது நீங்க நமக்கு வந்து நித்தியமற்ற உடல், ஆன்மா மற்றும் நித்தியமானது. பகவானுக்கு ஆன்ம ரூபம் அதாவது பரமாத்மா ஸ்வரூபமும் உடலும் ஒன்று, அத்வைதம், திவ்யமானது, ஏகம் என்று சொல்வார்கள் அவரது. சோ இந்த வடிவமே அவரது வேறு, நமது வேறு. இந்த நம்மளுடைய இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல்ல ரத்த நாளங்கள் எல்லாம் ஓடுகின்றது இல்லையா. மேலும் இந்த உடலை எல்லாரும் அதாவது நம்ம சரீரத்தை வந்து நம்ம பார்க்க முடியக்கூடிய நிலையில தான் இருக்கும். அதுதான் திவ்யமான அதுதான் ஸ்தூல உடல் என்று சொல்லப்படுவது. இந்த ஸ்தூல உடல் எதனால் ஆனது?
24 பண்புகளால் ஆனது. 13வது சாப்டர்ல அந்த 24 பண்புகளை பத்தி ரொம்ப அற்புதமா படிப்போம். அது வரைக்கும் நீங்க பொறுமை கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட், இந்த ஸ்தூல உடலுக்குள்ள வந்து ஆத்மா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஆத்மாவுக்கும் இந்த ஸ்தூல உடலுக்கும் இடையில வந்து ஒரு சூக்ஷ்ம உடல் ஒன்று இருக்கின்றது, ஷட்டில் பாடி. ஸோ அது எதை விளக்குகின்றது? அந்த ஷட்டில் பாடி மனசு, புத்தி, அகங்காரத்தை வந்து விளக்குகின்றது. இந்த 3 நாள, இது 3மே சூக்ஷ்மம் தான் இல்லையா? இந்த அகங்காரமும் வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒன்று, அந்த சுபாவம். மேலும் வந்து மனசு நம்மளால பார்க்க முடியாது, புத்தியையும் நம்மளால பார்க்க முடியாது. இது 3மே சூக்ஷ்ம நிலையில் இருக்கக்கூடிய கவரேஜ். ஒருவன் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது அவன் மோட்சம் அடையாத கதி என்றால் அந்த சூக்ஷ்ம உடலோடு அந்த ஆத்மா செல்லும், மீண்டும் வேறு ஒரு உடலை அது தரிக்கும். அதனால சூக்ஷ்ம உடல் எப்ப நம்ம விடுவோம்னாக்கா, எப்ப நாம வந்து முக்தி அடைகின்றோமோ அப்ப சூக்ஷ்ம உடலும் இந்த பிரபஞ்சத்திலேயே நாம விட்டு செல்கின்றோம். வெறுமனே ஆத்ம ரூபம் மட்டும்தான் பகவானுடைய திருநாட்டை வந்து அடையும். ஓகே, எஸ். 10th ஸ்லோகம் வாசிங்க. வீதராக பயக்ரோதா மன்மயா மாமுபாஷிதாக பகவோ ஞான தபசா பூதா மத்பாவமாகதாக. எஸ், வீதராக பயா குரோத. ராக என்றால் பற்று, பயம் என்றால் பயம், குரோதம் என்றால் கோபம். அதாவது ஒருவர் வந்து பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் மன்மயா மாம் உபாஷிதா, அதாவது தன்னை நாம பகவான் மீது மனதை நிலை நிறுத்தும் பொழுது, எண்ணில் நிலை நிறுத்துகின்றது என்றால் அப்படிப்பட்ட உயிர் வாழி பகவானில் தன்னுடைய மனதை நிலை நிறுத்தும் பொழுது, பகவானிடத்தில் சரணடைந்த பொழுது, அப்படிப்பட்ட நபர்கள் என்னை பற்றி அறிவால், அதாவது பகவானை அவன் அந்த மெய்ஞானத்தை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். பியூரிபிகேஷன் ப்ராசஸ், ஆத்ம சுத்தியை அவர்கள் வந்து அடைகின்றார்கள். அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர். சோ பக்தி கொள்கின்றனர். பக்தி சொல்லணும்னாக்கா பகவானிடத்தில் கண்டிப்பாக நம்ம ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்போம் இல்லையா? ரிலேஷன்ஷிப் டெவலப்மெண்ட். சோ ரிலேஷன்ஷிப் இருந்தாதான் பகவான் மீது நம்மளால பிரேமை கொள்ள முடியும். ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா கண்டிப்பா பிரேமை என்பது வராது. நம்ம நார்மலா இந்த பௌதீகத்திலே நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவங்களோட நமக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா? கணவன் மனைவியிடத்தில் ரிலேஷன்ஷிப், தாய் பிள்ளைகளிடத்துல ரிலேஷன்ஷிப், இப்படி ரிலேஷன்ஷிப் பந்தம் என்பது இருக்கின்றது. பந்தம் இருப்பதால் தான் நாம் அவர்கள் மீது அன்பை வந்து பொழிகின்றோம். அதே போலதான் பகவானிடத்தில் நாம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்மளால வந்து அவர் மீது பிரேமையை கொள்ள முடியும். பிரேமையை வளர்த்து கொள்ளும் பொழுதுதான் பக்தியில வந்து நம்மளால பூர்ணமாக அடைய முடியும். பக்தியில 3 வகைகள் உண்டு, சாதன பக்தி, பாவ பக்தி, அதுக்கப்புறம் வந்து பிரேம பக்தி. சாதன பக்தி பண்ணும்பொழுது நமக்கு அந்த அன்பு என்பது இருக்காது. நம்ம எல்லாம் அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், சிஸ்டமேட்டிக்கா பண்ணணும். அது மட்டும்தான். அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண அதுல நம்ம வந்து பக்குவம் அடையும் பொழுதுதான் நம்ம வந்து பாவ பக்திக்கு செல்வோம். அதுக்கப்புறம் தான் பிரேம பக்திக்கே போக முடியும் இல்லையா? சோ அதனால பக்தி கொள்ளும் பொழுது நமக்கு அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும். சோ லவ் ஃபார் லவ், காட் இஸ் லவ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அன்பே கடவுள் என்று சொல்கின்றோம். அதே அந்த நிலையை தான் நாம கூட பகவானிடத்தில் கொள்ள வேண்டும். நாம எப்பொழுதுமே பகவான் மீது அன்பு கொள்ள வேண்டும். அப்ப தானாக பக்தியில நம்ம பக்குவம் அடைவோம். எஸ், வாசிங்க மாதாஜி. யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யஹம் மம வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசக. யதா மாம் பிரபத்யந்தே, அதாவது எவ்விதமாக நாம வந்து பகவானிடத்தில் வந்து பிரபத்யந்தே சரணடைகின்றோமோ அதற்கேற்றாற் போல பகவானும் வந்து பலனை அளிக்கின்றார். இது நம்ம பௌதீகத்திலிருந்தே நம்ம பார்க்க அந்த கண்ணோட்டத்துல பார்த்தா கூட நாம யாரிடத்தில் அதிகமாக, அதாவது நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கோ அவர்களிடத்தில் நம்முடைய சமர்ப்பணம் என்பது இருக்கும் இல்லையா? சோ அவர்களுக்கு ஏதாவது செய்யணும்ன்ற அந்த உந்துதலும் நமக்கு இருக்கும். அதே மாதிரிதான் பகவான் கூட நாம் அவரிடத்தில் எவ்வாறு நம்பிக்கை கொண்டு, எந்த அளவுக்கு அவர் மீது நம்பிக்கை கொண்டு நாம் அவரிடத்தில் சரணாகதி அடைந்திருக்கின்றோமோ அதற்கேற்ற பலன்களையும் பகவான் நமக்கு கொடுத்துறார். அதுக்கேற்றவாறு நம்ம பக்தியும் செய்வோம். அதனால அந்த பக்தியை மெச்சி நமக்கு அவர் அதாவது பலன்களையும் அவர் வழங்குகிறார். எல்லா விதத்திலும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். அதாவது நல்ல ஞானம் உள்ள மனிதர்கள், பக்தியில் திளைப்பவர்கள் வந்து உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை அடையும் பொழுது அதையே அவர்களுடைய சீடர்களுக்கும் வந்து எடுத்துரைக்கின்றார்கள். இவ்வழியில் பார்க்கும் பொழுது
பகவானிடத்திலும் தோன்றிய அந்த சீட பரம்பரை வந்து பகவானையே ஒரு உதாரணமாக எண்ணி அந்த வழியை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க இல்லையா? அதனால்தான் பகவான் சொல்வார், செயலற்ற தன்மை அவர் என்னைக்குமே அவர் விரும்பவில்லை, செயல் ஆற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்து. எஸ் 12 வாசிங்க மாதாஜி. காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாக சிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. எஸ், பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் இல்லையா, அதாவது தேவர்களை வழிபடுகின்றனர். இதுல நேத்து கூட நான் உங்களுக்கு இதை பத்தி சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். எதை யாரையுமே வழிபடாத அந்த நிலையில தான் நம்ம பிறவி எடுக்கின்றோம். பக்தர்கள் என்றால் மூடர்கள், நமக்கு ஞானமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் தான் நாம் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கின்றோம். ஆனால் சில காலகட்டங்கள் வாழும் பொழுது பலநோக்கு செயல்கள் செய்யும் பொழுது அதனால கூட நம்ம சில புண்ணிய பலன்களை நம்ம பக்தி இல்லாம இருக்கலாம், ஆனா நம்ம தானம் கூட ஏதாவது கூட கொடுத்திருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த புண்ணிய பலத்தால் நம்ம கர்மயோகி ஆகிறதுக்கான ஒரு மார்க்கமும் கிடைக்கிறது. அப்போ சகாம கர்மயோகத்தில் நம்முடைய செயல்களை நம்ம ஆற்றும் பொழுது தேவர்களிடத்தில் நாம பக்தி கொள்ளணும். ஒரு பர்டிகுலர் தேவதை மீது நம்ம மனசை அதாவது நிலை நிறுத்தணும்ன்ற, என்னை வணங்கவில்லை என்றாலும் பிற தேவர்களையாவது நம்ம வணங்கி பக்தியில முன்னேறணும்ன்றதுதான் பகவானுடைய இது. அதனால்தான் தேவ வழிபாடை செய்வதற்கான அந்த உறுதியை பகவான் நமக்கு ஹிருதயத்தை ஊர்ஜிதப்படுத்துகின்றார். அதனால்தான் மனிதர்கள் பிற தேவர்களையும் வணங்குகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. உண்மையில் தேவர்கள் எல்லாம் வரங்கள் வழங்குகின்றார்கள் என்றால் அவை அனைத்தும் பகவானிடத்திலிருந்து அவர்கள் பெற்ற வரங்கள். அதை நமக்கு வழங்குகிறார்கள். அவர்களும் பௌதீக பண்பில் தான் செயல்பாடுகள். ஆனால் நாமளும் அவர்களுக்கு பூஜிக்கின்றோம். அவர்களும் மனம் அதாவது சந்தோஷம் பெற்று நமக்கும் வரங்களை வாரி வழங்குகிறார்கள். எஸ் 13வது ஸ்லோகம். சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசஹ தஸ்ய கர்த்தாரமபி மாம் சித்ய கர்த்தாரமவ்யம். எஸ், நான் இந்த 3 வித இயற்கை குணங்களுக்கு, அதாவது சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ், அவற்றிற்கேற்ப 4 விதமான சமுதாய பிரிவை பகவான் படைத்தார். சத்துவ குணத்தில் இருப்பவர்கள், அதாவது பிராமணர்கள் எல்லாமே சத்துவ குணத்தில் இருப்பவர்கள். மேலும் சத்திரியர்கள் ரஜோகுணத்தில் செயல்படுபவர்கள். மேலும் வைஷ்யர்கள் ரஜோ மற்றும் தாம்சிக் 2 குணத்தினுடைய கலவையாக அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். சூத்ரர்கள் வெறுமனே தாம்சிக் இயல்புகள்ல செயல்படுபவர்கள். இம்முறையை படைத்தவனே நானே ஆயினும் இதையெல்லாம் பகவான் படைத்தார் இல்லையா? எதற்கு படைத்தார்? பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும் இந்த பிரபஞ்சத்துல இல்லையா? எல்லாருமே ஒரு நிலையில இருந்து அந்த செயல்பாடுகளை பக்குவமாக செயல்படுத்த வேண்டும். மேலும் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் எப்பவுமே இருக்கணும் இல்லையா? அப்பதான் இந்த சமுதாயம் நன்னிலை இருக்கும். அதற்காக தான் இந்த சமுதாய பிரிவை பகவான் படைத்தார். மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள்ளுன்னு சொல்றார். அவருக்கு இந்த புவி வாழ்க்கையில எந்த செயலும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அவதாரங்களாக வரும்பொழுது அவரும் செயலாற்றுகின்றார் இல்லையா? அதாவது அர்ஜுனர் பாண்டவர்கள் தரப்பில் தூதும் சென்றார் இல்லையா? பார்த்த சாரதி ஆனார். அவர் செயலாற்றாமல் இல்லை. ஆனால் அவர் இந்த புவி வாழ்க்கையில் செயலாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது அவருக்கு. இருந்தாலும் அவர் செயலில் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதை இந்த இடத்துல அற்புதமாக சொல்லப்படுகின்றது. எஸ், வாசிங்க மாதாஜி 14. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்மபலே ஸ்பிருஹா இதி மாம் யோபிஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. எஸ், பகவானுக்கு இந்த பிரபஞ்சத்தில் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்று எதுவுமே கிடையாது இல்லையா? என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. செயல்களுடைய பலனுக்கும் அவர் விழைபவரும் கிடையாது. நம்ம எல்லாருமே இனிஷியல் ஃபேஸ்ல கர்மகாண்டா மோட்ல தான் செய்துட்டு இருந்தோம். ஏதாவது ஒரு வேலை செய்தா அதுக்கு பலன் கிடைக்குமா? பலன் கிடைச்சா மட்டும்தான் அந்த செயலிலே நாம் ஈடுபடுவோம். அப்படிப்பட்ட பக்குவ நிலை தான் நாம் இருந்தோம். ஆனால் பக்தி கொள்ள கொள்ள நாம் அதுல இருந்து வெளியில வந்துடுறோம். என்னை பற்றிய உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஏன்னா பகவானே எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் அவர் எந்த பலனையுமே எதிர்பார்த்து செய்யல. சோ அவரையே நாம உதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் நாம செயலாற்ற வேண்டும் இல்லையா? ஒரு பெரிய மனிதர் எந்த ஓமையை அமைத்து கொடுத்திருக்காரோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்ட்டு முந்தைய அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். சோ பகவானும் ஒரு பெரிய மனிதர் தான் இல்லையா? எல்லாவற்றையுமே படைத்த
எல்லாவற்றுக்குமே உரிமையாளராக இருக்கக்கூடிய அவரை நாம பெரியவராக நம்ம கருதவில்லை என்றால் அது தவறு இல்லையா? சோ என்னை பாதிக்கக்கூடிய செயல் எதுவுமே இல்லை இல்லையா? பகவானை பாதிக்கக்கூடிய செயல் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் நிர்குணவாதி, 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். அப்படி அவர் செயல்படும் பொழுது ஒருவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு செயலை செய்கின்றார் என்றால் அப்படிப்பட்ட தன்மை பகவானுடைய சுபாவம் அது இல்லையா? செயல்களின் பலன்களையும் பகவான் என்றைக்குமே எதிர்பார்ப்பதும் கிடையாது. சோ அப்படிப்பட்ட உண்மை அவருடைய அந்த உண்மையை கண்டவர்கள் என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். அதாவது தான் ஆற்றக்கூடிய காரியங்களில் அவனும் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய கடமையை அவன் செய்வான் என்று பொருள். அப்படிப்பட்டவன் மீண்டும் புவி வாழ்க்கைக்கு வருவதும் கிடையாது. பகவானுடைய திருநாட்டை சேர்க்கின்றான். 17 கர்மணோ ஹ்யபி பௌத்தவ்யம் பௌத்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஸ்ச பௌத்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. ஹரே கிருஷ்ணா. எஸ், நாம இப்ப கர்மத்தை 3 விதமா பார்க்கிறோம். ஒன்று கர்மா, நார்மலா நம்ம ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே கர்மத்தில் தான், கர்மம் என்றுதான் சொல்வோம். விகர்மா என்றால் செய்யத்தகாத செயல், அதர்மமான செயல்கள் எல்லாமே விகர்மா என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. வேத சாஸ்திரங்களால் தடை விதிக்கப்பட்ட எந்த செயலாக இருந்தாலும் அது விகர்மா. சோ வேத சாஸ்திரங்கள் எது பரிந்துரைக்கப்படுகின்றதோ அது கர்மம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அகர்மா என்றது நிலை, அதாவது அனைத்து கடமைகளையுமே நான் ஆற்றிக்கொண்டே இருந்தாலும் உண்மையிலே நான் எந்த செயலும் செய்வது கிடையாது, எல்லாம் வல்ல இறைவனுடைய கைங்கரியமா நினைச்சுட்டு நாம் செய்யறோம் பாரு, அதுதான் அகர்மம் என்று பெயர். செயல் இன்மை, அதாவது உண்மையிலே அந்த உயிர் வாழி எல்லா செயல்களையுமே ஈடுபட்டு இருப்பான். ஆனா அது எல்லாமே பக்தி கைங்கரியமாக நினைக்கும் பொழுது அவன் ஆற்றக்கூடிய அந்த பக்தி கைங்கரியத்துல கண்டிப்பா எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. சோ கிருஷ்ண உணர்வில் இருந்து நாம் ஆற்றக்கூடிய எல்லா செயல்களுமே அகர்மம் என்று பொருள். அதாவது கடவுள் உணர்வு. ஏன் எல்லா இடத்துலயுமே கிருஷ்ண உணர்வுன்னாக்கா பகவானுக்கென்று ஒரு நாமம் உண்டு இல்லையா? அதனாலதான் கிருஷ்ண உணர்வு என்று பொருள். சோ கடவுளை நம்ம பொதுவாக நம்ம சொன்னாலுமே எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாமம் என்பது உண்டு. அதனால்தான் நம்ம கிருஷ்ண உணர்வு என்று சொல்லப்படுகின்றது. கிருஷ்ண உணர்வு, கடவுள் உணர்வு எல்லாம் ஒன்றுதான். சோ அதனால எப்பவுமே நம்ம பக்தி கொண்டு நம்முடைய செயல்களை நாம் ஆற்றினால் நாம் எல்லாம் அகர்ம நிலையிலிருந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். சோ இந்த டிஃபரன்ஸ் 3 பேருக்குமே, விகர்மவாதி, கர்மவாதி, இது அகர்மம். சோ இவர்கள் விகர்மவாதியினுடைய சுபாவங்கள் என்ன, எப்படி குவாலிட்டிஸ் பத்தி நம்ம பாக்குறோம். அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள் விகர்மவாதி. ஏன்னா வேதத்துக்கு ஆப்போசிட்டான செயல் தான் அவங்க செய்யறது இல்லையா? வேதங்களால் பரிந்துரைக்கப்படாத செயல்களில் தான் அவர்கள் ஈடுபடுவார்கள். கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு, அதாவது ஒன்று விலங்கு இனம், இல்லைன்னா நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள்ல தள்ளப்பட்டு விடுவார்கள், நிரந்தரமாக தள்ளப்பட்டு விடுவார்கள். அவங்க அதுல இருந்து கீழே போனாலே மீண்டும் மேல வர முடியாது. அது என்னென்ன உலகம்னு அதாவது 8th சாப்டர்ல நம்ம பார்க்கலாம். ஆன்மீகவாதிகளால் அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவங்களை ஆன்மீகவாதிகள் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதாவது அதர்மம் புரிபவர்களை ஆன்மீகவாதிகள் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எடுத்த பிறவி நோக்கம், மனித பிறவிய நோக்கமே அவர்கள் தோல்வியுறுகிறது என்றால் மீண்டும் அவர்கள் மனித பிறவி எடுப்பார்கள் என்பதே சந்தேகம்தான். சோ கர்மவாதி பக்தி உள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுபவர்கள் இல்லையா? சோ கர்மவாதி அவங்க சாஸ்திரங்களை எல்லாம் பின்பற்றுவார்கள். சொர்க்கம் நரகம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். எல்லா உலகத்தை இவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்துமே பலனை எதிர்பார்த்துதான் செய்வாங்க. சோ அந்த பலன்களால் அவர்கள் புண்ணியங்களை பெற்று மேலும் சொர்க்கலோகத்திற்கு செல்வார்கள். இறுதியில் அந்த புண்ணியங்கள் எல்லாம் கழிந்த பிறகு மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு திரும்பி வருவார்கள். எக்ஸாம்பிள் சகாம கர்மயோகம். ஓகே, நெக்ஸ்ட் இது நிஷ்காம கர்மயோகத்திற்கு வரும், அதாவது அகர்மவாதி. சோ ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், ஆத்ம தத்துவத்தை உணர்ந்திருப்பார்கள், நாம யாரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே நன்னா புரிஞ்சிருப்பாங்க. பயன் உலகின், அதாவது இந்த பொருள் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பி பொருள் அறிந்தவர்கள். அதாவது நாம பிறந்திருக்கோம், நம்மளுடைய பிறவி நோக்கம் என்ன, நாம எதற்கு பிறவி எடுக்கின்றோம், இதை பற்றியான ஞானத்தை எல்லாம் இவர்கள் அறிந்திருப்பார்கள். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள், எப்பொழுதுமே பகவானுடைய பக்தி சேவையில் ஈடுபட்டிருப்பவர்கள். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 18. எஸ்.
कर्मण्य कर्मय पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु सयुक्त कृष्ण कर्म कृत्. हरे कृष्ण. கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். அதாவது தான் ஆற்றக்கூடிய கடமைகளில் வந்து எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காமல் வெறுமனே பக்தி கைங்கரியமாக நினைத்து கொண்டு செய்ய அந்த நிலை வந்து அகர்மம். சோ நாம் ஆற்றக்கூடிய கர்மத்துல வந்து பலனை எதிர்பார்க்காத நிலையில பாக்குறதுதான் அகர்மா, அந்த தன்மை. அகர்மா என்பது நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். ஆனால் அது நம்முடைய கடமை என்பதை நினைத்து கொண்டு செய்கின்றான் இல்லையா, அது அகர்மாவில் கர்மாவை காண்பது என்று பொருள். சோ கர்மா அகர்மா, அகர்மாவில் கர்மா, இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, கர்மா என்பது செயல். இதை நம்ம வந்து இந்த புவி வாழ்க்கையில வந்த பிறகு இங்க நம்ம வந்து கர்மத்தை செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் எவ்வாறு செயல்பட வேண்டும்? கிருஷ்ண உணர்வில், கடவுள் உணர்வில் இருந்து கொண்டு செய்யும் பொழுது அந்த தன்மையை நாம உணர்றோம் இல்லையா. சோ பக்தி உணர்வை நாம ஏற்படுத்திக் கொள்ளணும். அதுதான் கர்மாவில் அகர்மா என்று சொல்லப்படுவது. அகர்மா என்பது அனைத்து செயல்களுமே பக்தி கொண்டு செய்கின்றோம், ஆனால் அதை கடமையாக ஆற்றும் அந்த தன்மை வந்து மனிதர்கள் யார் இந்த ஞானத்தை உணர்கின்றார்கள், இப்படிப்பட்ட கருத்தை யார் வந்து உணர முடிகின்றதோ அவனே அறிவுடையவன் ஆகின்றான். அதாவது இன்டெலிஜென்ட் பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெறுகின்றான். ஏனென்றால் அவன் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவனுக்குன்னு தேவையானது எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. அவன் எதுவுமே வேண்டும்னு அவன் கேட்க மாட்டான் இல்லையா. அகர்மவாதியுடைய சுச்சுவேஷன் அதுதான். அவனுக்குன்னு வேண்டியது எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல. அனைத்தும் பகவான் தொண்டு என்று நினைத்து கொண்டு செய்யக்கூடியவன் தான் அகர்மவாதி. கர்மம் என்பது நாம் ஆற்றக்கூடிய செயல். சோ நாம் ஆற்றக்கூடிய செயலை வந்து எந்த ஒரு பலநோக்கு இல்லாம செய்யக்கூடியது அகர்ம நிலை. அதே மாதிரி அகர்ம நிலையில் இருந்து கொண்டு நாம கர்மங்களை செய்வது என்பது வந்து, அதாவது அன்றாடம் நாம நம்முடைய கடமைகள் என்பது வந்து அகர்மாவில் கர்மா என்று பொருள். சோ இந்த ரெண்டு நிலைகளை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், 34வது ஸ்லோகம் வாசிக்கலாம். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒருவர் அந்த மாதிரி கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காணக்கூடிய அந்த பக்குவ நிலை வந்து வரணும்னா அவர் வந்து அநேக தியாகங்களை செய்திருக்க வேண்டும். அதுதான் அந்த ஸ்லோகங்கள் 18ல இருந்து இந்த 34 ஸ்லோகத்துக்குள்ள இடைப்பட்ட காலத்துல வந்து நிறைய ஸ்லோகங்கள் இருக்கும். சாக்ரிஃபைசஸ், தியாகங்கள் என்று சொல்லப்படுகின்றது. சில பேர் கட்டுப்படுத்தப்பட்ட மனம் என்னும் நெருப்புல வந்து புலன்களுடைய செயல்களை வந்து தியாகம் செய்வார்கள். சோ இந்த தேவையற்ற செயல்கள் எல்லாமே, இந்த நாவு வந்து பேசக்கூடிய தன்மையும் கட்டுப்படுத்துவாங்க இல்லையா. சோ அன்னெசரியா பேச மாட்டாங்க. அடுத்து வந்து கேட்கும் தன்மையை கூட வந்து தியாகம் செய்வார்கள். தேவையற்ற அதாவது செய்திகளை எல்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக கேட்க மாட்டார்கள். அந்த மாதிரி பக்குவமாக இந்த புலன்கள், மனது, அறிவு இது எல்லாவற்றையுமே பக்குவ நிலைக்கு கொண்டு வருவதுதான் சில தியாகங்கள் மூலியமாக. தியாகங்கள் என்றால் பௌதீக நிலையில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே தியாகம் செய்யறது, வெறுமனே ஆன்மீகத்தில் வந்து முன்னேறி செல்வது. அதுதான் அந்த இடைப்பட்ட ஸ்லோகங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அப்படிப்பட்ட தியாகத்துல வந்து பூர்ணம் அடையணும்னா அவர்களுக்கு ஒரு வழிநடத்துதல் என்பது மிக மிக முக்கியமானது இல்லையா. தத்வித்தி பிரணிபாதேனா பரிப்ரஷ்னேன சேவையா. பிரணிபாதேனா பரிப்ரஷ்னேன சேவையா, அதாவது நம்ம சேவை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அடக்கத்துடன் வந்து கேள்விகள் கேட்கணும். அவரை குருவை, ஒரு இந்த ஞானத்தை பெறணும்னா ஒரு ஆன்மீக குருவை நாம அணுக வேண்டும். உண்மையை கண்ட அவர் வந்து நமக்கு வந்து ஞானத்தை வந்து போதிப்பார் இல்லையா. உண்மையை அறிய முயற்சி செய்ய வேண்டும். தத்வித்தி பிரணிபாத்தேன, முயற்சி செய்தல். போயிட்டு நம்ம வந்து அடக்கத்துடன் வந்து அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும். பரிப்ரஷ்னேனா மீன்ஸ் அடக்கத்துடன் கேள்விகள் கேட்டல். சோ அதுதான் வந்து பிரஷ்னம் என்றால் கேள்வி இல்லையா. சோ சேவை வந்து நாம வந்து அவருக்கு வந்து ரொம்பவுமே தொண்டு என்பது நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். குருவுக்கு அந்த காலத்துல தொண்டு புரிந்துதான் வந்து கல்வியை கற்றார்கள். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் சொல்லிட்டார். அதாவது அந்த உள்ளதை உள்ளபடி உணர்ந்த ஒரு குரு ஆச்சாரியால மட்டும்தான் ஒருவருக்கு வந்து உண்மையான ஞானத்தை வந்து போதிக்க முடியும். அதற்கு அந்த குருவிடத்தில் நமக்கு பணிவு என்பது வேண்டும்,
மேலும் அவருக்கு பணிவிடையும் வந்து நாம வந்து செய்ய வேண்டும். அடக்கத்தோடு அவரிடத்தில் கேள்விகள் கேட்ட வேண்டும். அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அகம்பாவம், அதாவது அகங்காரம் என்பது நம்ம துறந்திருக்க வேண்டும். இதோட இன்றைக்கான இந்த கிளாஸ் வந்து நிறைவாகின்றது. வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருப சிந்துபியேவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. எஸ், முடிச்சிருங்க மாதாஜி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோ